வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நான் சூப்பராக இருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ராடக்ட் ஒன்று நானே பண்ணியிருக்கேன். இது பார்த்திங்கன்னா 4-in-1. இதில் வந்து 4 ஆப்ஷன் இருக்குது ஒரே பாக்ஸில். UVW டெஸ்டரு, அப்புறம் வந்து டிசி வோல்டேஜு, அப்புறம் இன்ஸ்டன்ட் ஸ்டார்ட்டு, கம்ப்ரஸர் செக் பண்ணுறது, எல்லாத்தையும் ஒரே இதில் பார்த்துக்கலாம். வாங்க பார்க்கலாம். இதுதான் அந்த ப்ராடக்ட்டு. இதில் பார்த்திங்கன்னா வந்து இது வந்து அதுக்குள்ளே சுவிட்ச், இது 3 சுவிட்ச் வச்சுருக்கேன். ஒன்று வந்து கம்ப்ரஸர் டெஸ்ட் பண்ணுறதுக்கு, ஒன்று வந்து இன்ஸ்டன்ட் ஸ்டார்ட்டுக்கு, இன்னொன்று வந்து வோல்டேஜ் அவுட்புட்டுக்கு. இதுதான் இதில். இது வந்து 5 வோல்ட் RPM வந்து இன்ஸ்டன்ட் ஸ்டார்ட்டு. டபுள் டோர் சாம்சங் போர்டிலலாம் பார்த்திங்கன்னா இன்ஸ்டன்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு நமக்கு தேவைப்படும். அதில் வந்து கம்யூனிகேஷன் போர்டு இல்லாமல் நீங்கள் இன்வெர்ட்டர் போர்டை ஸ்டார்ட் பண்ண முடியாது. இதுலேருந்து கனெக்ட் பண்ணி நீங்கள் கம்யூனிகேஷன் போர்டு இல்லாமலும் இன்வெர்ட்டர் போர்டை ஸ்டார்ட் பண்ணுறதுக்காக உள்ள ஆப்ஷன் அது. 1 by 1 எப்படின்னு சொல்கிறேன். இது பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 5 வோல்ட்லேருந்து 3.3லேருந்து ஆரம்பிக்கும் வோல்டேஜ் அவுட்புட்டு. 5 வோல்ட்லேருந்து 30 வோல்ட் வரைக்கும் உங்களுக்கு அவுட்புட் வரும். நீங்கள் ரிலே செக் பண்ணுறது, டிசி ஃபேன் மோட்டர் செக் பண்ணுறது, அந்த மாதிரி எல்லாமே செக் பண்ணிக்கலாம் அதில் நீங்கள். இது கண்ட்ரோல் சுவிட்சஸ்ஸு. இது வந்து UVW டெஸ்டர் 6 LED வச்சுருக்கேன். UVW அவுட்புட்டு கம்ப்ரஸர் செக் பண்ணுறதுக்கு. 1 by 1 உங்களுக்கு நான் இப்போ செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இதில் வந்து எல்லாமே, இந்த ஆப்ஷன் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த மாதிரி ஒருத்தவங்க ரெடி பண்ணி கேட்டாங்க, நான் ரெடி பண்ணி கொடுத்தா நல்லா ஒர்க் ஆகிட்டுருக்கு. பாருங்கள், ஃபஸ்ட்டு இதை பிளிங்க் ஆகுது பாருங்கள். UVW ஆன் பண்ணுறேன்னா கம்ப்ரஸர் கனெக்ட் பண்ணாதனால என்ன பண்ணோன்னா அது வந்து பிளிங்க் ஆகிட்டே இருக்கும். இங்கே பாருங்கள், அவுட்புட் வந்துருச்சு, பவர் இங்கே பாருங்கள். இந்த மாதிரி தான் வரும். இந்த மாதிரி 6 லைட்டுமே எரிஞ்சுதுன்னா UVW சப்ளை கரெக்டாக வருது, கரெக்டாக நல்லா இருக்குது, போர்டு நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். இதை நான் எப்படி செக் பண்ணுறதுன்னு உங்களுக்கு நான் சொல்கிறேன். உள்ளே ஒரு ட்ரைவ் வச்சுருக்கேன், UVW ட்ரைவு, கம்ப்ரஸர் செக் பண்ணுறதுக்காக. அந்த ட்ரைவ்லேருந்து ஒரு அவுட்புட் தான் இப்போ உங்களுக்கு காட்டுது அதில். இங்கே பாருங்கள், இந்த 6 LED எப்படி எரியுது பாருங்கள். எரிஞ்சதுன்னா நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம். இப்போ 1 by 1 உங்களுக்கு எப்படி டெஸ்ட் பண்ணுறதுன்னு சொல்லி காட்டுறேன் பாருங்கள். இப்போ வந்து இன்ஸ்டன்ட் ஸ்டார்ட்டு சொல்கிறேன் உங்களுக்கு. இங்கே பாருங்கள், 5 வோல்ட் RPM. இது வந்து டபுள் டோர் போர்டு வந்து நார்மலாக நீங்கள் கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஓடாது. இன்ஸ்டன்ட் ஸ்டார்ட் கொடுத்தா தான் ஓடும். இதில் பார்த்தீங்கன்னா 5 வோல்ட் RPM அப்படின்னு போட்டிருப்பாங்க அந்த பின்னில். அதில் 5 வோல்ட்லேயும் RPMமும் கொடுத்துருங்க. இப்போ பாருங்கள், UVW கம்ப்ரஸருக்கு பதிலாக அந்த மோட்டர் நான் கனெக்ட் பண்ணியிருக்கேன். இப்போ நான் போர்டை ஆன் பண்ணிட்டேன், கம்ப்ரஸர் ஆன் ஆகலை. இங்கே பாருங்கள், இப்போ நான் இதை ஆன் பண்ணுறேன். ஆன் பண்ண உடனே இங்கே பாருங்கள், கம்ப்ரஸர் ஆன் ஆகிடுச்சு, இன்ஸ்டன்ட் ஸ்டார்ட் ஆகிடுச்சு, கம்ப்ரஸர் ஓடுது. இந்த மாதிரி நீங்கள் இன்ஸ்டன்ட் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு இதை நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். சப்போஸ் நம்ம கம்யூனிகேஷன் போர்டில் ப்ராப்ளம் இருக்கும், கம்ப்ரஸர் ஓடுதா என்னன்னு தெரியாது, இன்வெர்ட்டர் போர்டு நல்லா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்கு இந்த மாதிரி நீங்கள் வந்து இதை கனெக்ட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், ஆஃப் ஆகிடுச்சு. அதை கழட்டி விட்டோன்னே கம்ப்ரஸர் ஆஃப் ஆகிடுச்சு. பாருங்கள், திருப்பி கனெக்ட் பண்ணுறேன். பாருங்கள், கனெக்ட் பண்ணிட்டேன். இப்போ ஆன் ஆகும் பாருங்கள். பாருங்கள், ஆன் ஆகிடுச்சு. இது வந்து இன்ஸ்டன்ட் ஸ்டார்ட்டு. அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா UVW டெஸ்டரு. பாருங்கள், UVW டெஸ்ட்டை செக் பண்ணுறதுனா போர்டு நல்லா இருக்கா இல்லையான்னு செக் பண்ணுறதுக்காக உள்ளது. இந்த 6 LED எரிஞ்சுதுன்னா உங்களுக்கு வந்து போர்டு நல்லா இருக்குது அப்படின்னு அர்த்தம்னு சொன்னேன். இங்கே பாருங்கள், இன்ஸ்டன்ட் ஸ்டார்ட் கொடுத்துருக்கேன். UVW கனெக்ட் பண்ணியிருக்கேன். UVW அதிலேருந்து கனெக்ட் பண்ணியிருக்கேன். கனெக்ட் பண்ணிவிட்டு இங்கே பாருங்கள், இப்போ ஆன் பண்ணுறேன். இன்ஸ்டன்ட் ஸ்டார்ட்டை ஆன் பண்ணிட்டேன். இப்போ இன்ஸ்டன்ட் ஸ்டார்ட்டை ஆன் பண்ணுறேன். கம்ப்ரஸர் ஆன் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், லைட்டு பிளிங்க் ஆகுது பாருங்கள், லைட் எரியுது பாருங்கள். எதையாவது ஒன்று எடுத்துகிட்டா அந்த இது டல் ஆகிடும். U லைனை எடுத்துட்டேன், அது டல் ஆகிடுச்சு பாருங்கள். இப்போ கனெக்ட் பண்ணிட்டேன், எடுத்துட்டேன். நல்லா ஒர்க் ஆகுது. இது வந்து UVW டெஸ்ட் பண்ணுறதுக்காக உள்ளது. இப்போ நீங்கள் கம்ப்ரஸர் இல்லாமல் கூட கனெக்ட் பண்ணிங்கன்னா, ஆனால் கொஞ்சம் நேரம் வந்துட்டு எரர் காட்டும். ஆனால் கொஞ்சம் நேரம் வந்துட்டு போகிறப்ப நீங்கள் கண்டுபிடிச்சிக்கலாம், போர்டு நல்லா இருக்கா நல்லா இல்லையா, போர்ட்லேருந்து 3 ஃபேஸும் கரெக்டாக வருதா என்னென்னு டெஸ்ட் பண்ணிக்கலாம். பாருங்கள், ஸ்டார்ட் ஆகிடுச்சு. திருப்பி இன்ஸ்டன்ட் ஸ்டார்ட். இது இன்ஸ்டன்ட் ஸ்டார்ட் கொடுத்து UVW டெஸ்ட் பண்ணுறேன். இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வோல்டேஜ் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். வோல்டேஜ் பாருங்கள், இப்போ நான் வந்து 12 வோல்ட்டு செட் பண்ணியிருக்கேன். என்கிட்ட ஒரு 12 வோல்ட் ரிலே இருக்குது, அதை செக் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், 12 வோல்ட் ரிலே இது.
இந்த ரிலேவை எப்படி செக் பண்ணுறதுன்னு பார்த்தோம்னா, அதுலேருந்து ஒரு அவுட்புட் சப்ளை எடுத்து நீங்கள் இந்த காயில் வோல்டேஜில் வற்றிங்கன்னா ரிலே ஒர்க் ஆகுதா இல்லையான்னு தெரியும். இங்கே பாருங்கள் டக் டக்குன்னு சவுண்டு வருது பாருங்கள். ரிலே ஒர்க் ஆகுது. நல்லா ஒர்க் ஆகுது ரிலே. இந்த செக் பண்ணிக்கலாம், எல்இடி செக் பண்ணிக்கலாம், டிசி ஃபேன் மோட்ரு வரும் ஃப்ரிட்ஜிலலாம் பார்த்தீங்கன்னா, அந்த டிசி ஃபேன் மோட்ரு செக் பண்ணிக்கலாம். சம்டைம்ஸ் சில இதில் வால்வு 12 வோல்ட் வால்வுலாம் போட்டிருப்பாங்க, சொலினாய்டு வால்வு 12 வோல்ட் டிசி வால்வுலாம் வரும். அந்த டிசி வோல்டேஜ் எல்லாமே செக் பண்ணிக்கலாம். டிசி லைனில் நீங்கள் 3.3லேருந்து 30 வோல்ட் வரைக்கும் எல்லாமே நீங்கள் அட்ஜஸ்ட் பண்ணி செக் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்கள், வோல்டேஜே மினிமமாக தேவைப்படுறதுனால எல்இடி அதில் 3.3லேயே ஒர்க் ஆக ஆரம்பிச்சிச்சு. பாருங்கள், இது மாதிரி நீங்கள் எல்லாமே இந்த டிசி வோல்டேஜில் செக் பண்ணிக்கலாம். அதுக்காக தான் இந்த டிசி வோல்டேஜ் அவுட்புட்டு. இதுவும் நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் 30 வோல்ட் வரைக்கும் நீங்கள் செக் பண்ணிக்கலாம். அட்ஜஸ்டபிள் டிசி வோல்டேஜ் இது. அடுத்த ஆப்ஷன் பார்த்தீங்கன்னா UVW கம்ப்ரஸர் செக் பண்ணுறது. நீங்கள் பாருங்கள், டேரெக்டாக நான் கம்ப்ரஸருக்கு பதிலாக அந்த டிசி மோட்டரை கனெக்ட் பண்ணியிருக்கேன். UVW மோட்டரை கனெக்ட் பண்ணியிருக்கேன். கம்ப்ரஸர் இது சேம் தான். நீங்கள் இது கம்ப்ரஸரை கனெக்ட் பண்ணிங்கனாலும் ஓடும். என்கிட்ட இப்போ கம்ப்ரஸர் இல்லை, இன்வெர்டர் கம்ப்ரஸர், ஃப்ரிட்ஜ் கம்ப்ரஸர். அதனால் இங்கே பாருங்கள், கம்ப்ரஸர் இதை ஆன் பண்ணிட்டேன். இப்போ லைட்டு ஒரு தடவை பிளிங்க் ஆகிட்டு ஆஃப் ஆகிடும். திருப்பி கொஞ்சம் நேரம் கழிச்சு இந்த லைட்டு ஸ்டெடியாக எரியும் போது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து கம்ப்ரஸர் ஆன் ஆகிடும். UVW டெஸ்டர்லேயும் பார்த்தீங்கன்னா லைட் எரியும் உங்களுக்கு ஆன் ஆகும்போது. ஒரு 3 செகண்ட்ஸ் டைம் டிலே இருக்கும், 3 மினிட்ஸ் டைம் டிலே இருக்கும். டைம் டிலே கொடுத்து தான் கம்ப்ரஸர் ஆன் ஆகும். இங்கே பாருங்கள், கம்ப்ரஸர் ஆன் ஆகிடுச்சு. இங்கே பாருங்கள், ஆன் ஆகிடுச்சு, ஒர்க் ஆகுது பக்காவாக. UVW நீங்கள் எப்படி கொடுத்தாலும் ஒர்க் ஆகும். என்ன இப்போ ஆன்டி கிளாக் வைஸில் சுற்றிக்கிட்டு இருக்க மோட்ரு வந்து UVW மாற்றினீங்கன்னா, ஏதாவது ஒரு 2 லைனை மாற்றினீங்கன்னா கிளாக் வைஸில் சுற்ற ஆரம்பிச்சிடும், ரொட்டேஷன் மாறும். பாருங்கள், இப்போ நான் மாற்றி கொடுக்குறேன். UVW மாற்றி கொடுத்துட்டேன். எரர் வந்துக்கிட்டு இருக்குது. இப்போ கிளியர் ஆகிட்டு திருப்பி ஸ்டார்ட் ஆகும். ஸ்டார்ட் ஆகிடுச்சு பாருங்கள். மோட்ரு இப்போ வந்து கிளாக் வைஸில் சுற்ற ஆரம்பிச்சிருச்சு. ஆன்டி கிளாக் வைஸ்லேருந்து கிளாக் வைஸ்க்கு மாறிடுச்சு. நீங்கள் கம்ப்ரஸரில் இதே மாதிரி தான் நீங்கள் மாற்றி கொடுத்தீங்கன்னா மாற்றி சுத்தம். திருப்பி அதாவது டிஸ்சார்ஜ் ப்ரெஷர் வந்து கரெக்டாக வராது. அதனால் UVW கரெக்டாக கொடுங்க. கரெக்டாக கொடுத்தீங்கன்னா தான் உங்களுக்கு ஒர்க்கிங் நல்லாயிருக்கும். இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ப்ராடக்ட் பிடிச்சிருந்தா என்கிட்ட காண்டாக்ட் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃபார் வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் சர்ப்ரைஸ் பண்ணுங்கள். தேங்க்யூ.